ஹலோ ஆல் வெல்கம் டு மை சேனல் கலாட்டா டாக்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல ஹாப்பி vlog பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி நியூ இயர் அண்ட் நீங்கள் வந்து ரொம்ப ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இந்த நியூ இயர் இருக்கணும்னு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் இன்றைக்கி நம்ம வந்துட்டு எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு மொட்டை மாடியில் நான் இருக்கேன். ஸோ நம்ம வந்து ஒரு நல்ல ஃபன்னான ட்ரிப்பான நாங்கள் ட்ரிப் போன vlog தான் பார்க்க போகிறோம். அண்ட் நான் நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேட்டிருந்தீங்க எதுக்கு வீடியோஸ் போடல அப்படி இப்படின்ட்டு. ஸோ இனிமேல்ட்டு வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக வீடியோ போடுறேன். ஸோ இப்போ வந்து காலையில் வந்துட்டு ஒரு 6:30 அப்படி இருக்கும் டைமு. நாங்கள் வந்து சீக்கிரமாகவே முழிச்சிட்டோம், வெளியே போகிறோம் அப்படி சொல்லிட்டு. அப்போ வந்து நான் மார்னிங் வந்து எங்கள் அம்மா வீட்டு மொட்டை மாடியில் நல்ல ஒரு வியூ கிடைக்கும். இது வந்து அன்றைக்கி செம மழைன்றதுனால ஃபுல்லாக ரொம்பி அன்றைக்கி நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சியும் நின்று அப்படியே நல்லா அந்த சைட்டெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமா இன்றைக்கி நம்ம வந்து பீச் போகிறோம். ஸோ அதுக்கான vlog தான் இன்றைக்கி. ஸோ அம்மா வீட்டுக்கு வந்துட்டாலே நம்ம ஜாலியாக உட்காந்து க்ரீன் டீ குடிச்சிட்டு டிவி பார்த்துட்டு என்ஜாய் பண்ண வேண்டியது தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லன்ச் வந்து இங்கேயே ரெடி பண்ணிவிட்டு போயிட்டோம். எல்லாத்தையும் ரெடியாக பேக் பண்ணி வச்சுட்டாச்சு இப்போது. ஸோ அங்கே முன்னாடி போதில் அந்த காரில் தான் வந்துட்டு என்னோடய ஃபேமிலியெல்லாம் போயிட்டுருக்காங்க. நானும் இவனும் மட்டும் வந்துட்டு பைக்கில் போகிறோம். அண்டு மழை பெஞ்சதுனால நான் வந்து அப்படியே டபால்னு வந்து காருக்கு தாவிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம பீச்சுக்கு வந்தாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் ட்ரைவ் பண்ணதுனால யாருமே இல்லாத இந்த கொரோனா டைமில் எங்கே இருக்குமோ அந்த இடத்துல நிறுத்தியிருக்கான். எங்கள் ஃபேமிலி மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ரொம்ப நல்லாவே என்ஜாய் கூட பண்ணோம். ஜாலியாக பீச்சில் ஆட்டம் போட்டோம். ஸோ எங்கள் அம்மா வந்துட்டு இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க, ஷெல்ஸ்லாம். என் தம்பி வந்துட்டு நத்தை வந்து திடீர்னு பிடிச்சி மூஞ்சிக்கிறேன்னு நிறுத்திட்டான். நான் வந்து ரிலாக்ஸாக சுண்டல் சாப்பிட்டுட்டு இந்த மலைக்கு பீச்சுக்கு என்ஜாய் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே பீச்சுக்கு போயிட்டு இந்த புளி சோறு உருளைக்கிழங்கு சாப்பிட்ற ஹேபிட் ரொம்பவே இருக்குது. எங்கள் அம்மா கூட என்கிட்ட எவ்வளோ சொன்னாங்க நம்ம ப்ளீஸ் வெளியே வாங்கிக்கலான்ட்டு. ஆனால் நான் கட்டிட்டு போய் தான் சாப்பிடுவேன் அடம் பிடிச்சேன். ஸோ அதனால எனக்கு அவங்க செஞ்சு எடுத்து வந்தாங்க. அந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு டிஷ் சாப்பிட்டது நிஜமாக வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் அந்த டேஸ்ட்டே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க அந்த ஓவியூ தான் காட்டுறேன். இவ்வளோ நல்ல ஸ்பாட்டுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு டிக்டாக்கு அப்புறமா வந்து பிக்ஸ் எல்லாம் எடுக்காமல் போனால் வந்ததே கொஞ்சம் வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால நான் நிறைய பிக்சர்ஸு வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய 2-3 எடுத்துக்கிட்டேன் நானும். அப்படியே நம்ம விலாகுக்கும் யூஸ் ஆகும்ல, அதான். ஸோ நம்ம வந்துட்டு இங்கேருந்து இப்போ கிளம்பிட்டோம். கரெக்டான டைமுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். ஏன்னா மழை வர ரொம்ப ஜாஸ்தியாச்சு. அப்படியே வந்துட்டு ரோட் சைடில் இருக்க அந்த ஷாப்ஸ் அதெல்லாம் ஷாப் பண்ணிட்டு வீட்டுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இது வந்துட்டு அந்த செராமிக் பாட்ஸ் இருக்க ஷாப்பு. ஸோ அந்த ஃப்ளவர் பாட்ஸ் அதெல்லாம் தான் இங்கே நிறைய இருந்துச்சு. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் நான் ஃபீல் பண்ணேன். இருந்தாலும் நாங்கள் 2 பேரும் இதை வாங்கிட்டோம், நானும் அம்மாவும். அடுத்து எங்கள் அம்மா வந்துட்டு இது ஏதோ அந்த சேரில் உட்காந்து அது மூங்கிலையோ எதுலையோ செஞ்சது அதை வாங்கினாங்க. அண்ட் இது வந்துட்டு 150 kg அப்படி தாங்கும்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அஃப்கோர்ஸ் நாங்கள் வந்து நடுவில் வந்து தின்றதுக்கு வந்து ஸ்டாப்பிங் போட்டே ஆகணும் அப்படி சொல்லிட்டு இந்த ரெஸ்டாரண்ட் பார்க்க கேஃபே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் வந்து பாட்டி அம்மாலாம் குடிக்க காஃபியும் இருந்துச்சு. நாங்களாம் வந்து மலைக்கு வந்து ஜாலியாக ஐஸ்கிரீம், பிளாக் கரண்ட் அப்புறம் சாக்லேட் அந்த ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் டேவை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா சரியான டார்ச்சர். எப்போ பார்த்தாலும் அந்த நர்சரியில் போய் நின்றுடணும். அவங்களுக்கு வாங்குறாங்களோ இல்லையோ அங்கே சும்மா சுற்றி அங்கே இருக்க எல்லாத்தையும் பார்க்கணும். இந்த நர்சரி வேறு ரொம்ப பெருசு. எனக்கு நடந்து கால் வலியே வந்துருச்சு. பட் இருந்தாலும் வந்து அவங்க நிறைய பிளான்ஸு அதெல்லாம் வாங்கியிருந்தாங்க. சரி ஓகே எப்போயாச்சும் தானே வாங்குறாங்க அப்படி சொல்லி நானும் கொஞ்சம் பெருந்தன்மையாக அவங்களுக்காக விட்டு கொடுத்து என்னோடய டைமை அவங்களுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணேன் அன்றைக்கி. அண்டு வந்து நிறைய செடி வாங்கினாங்க.
ஸோ அதெல்லாம் அவங்க எப்படி வச்சு நிஜமாக வளர்ந்துச்சா அதெல்லாம் எனக்கு தெரியாது. பிகாஸ் நான் வந்து அந்த கார்டனிங் அது இதுலலாம் எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் அவங்க என்னென்ன வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ எல்லோரும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பார்க்குறவங்க எல்லாருமே மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் நான் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே வந்துட்டு நிறைய பிளாஸ்டிக் பாட்ஸு, அப்புறமா வந்துட்டு சிமெண்ட்டில் இருக்க அந்த பாட்ஸ், அப்புறமா க்ரோ பேக்ஸ் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்துட்டு அந்த மண் சட்டி இருந்துச்சா எனக்கு அப்படி சொல்லிட்டு தெரியல. அண்ட் க்ரோ பேக்ஸுமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால நாங்கள் க்ரோ பேக்ஸே வாங்கிட்டோம். இதெல்லாம் தான் எங்கள் அம்மா வாங்கியிருக்க செடி. அது ஏதோ பர்பிள் கலர் ஃப்ளார் அப்படி சொல்லிட்டு என் தங்கச்சி ஏதோ வாங்கினா, எதுக்கு வாங்கினா எனக்கு தெரியாது. அப்புறம் எங்கள் அம்மா வந்து பிங்க் ஹைபிஸ்கஸ், அப்புறமா ஜாதி மல்லி, அப்புறம் பட்டன் ரோஸ் அப்படின்னு சொல்லி ஏதோ பெருசு பெருசாக வாங்கினாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. அப்புறமா வந்துட்டு க்ரோ பேக்ஸ், அப்புறம் அதுக்கு போடுற அந்த சீட்ஸ் அதெல்லாம் வாங்கினாங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து ரொம்பவே டயர்டாக வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நல்லா சாப்பிட்டு தொப்புன்னு படுத்து தூங்க வேண்டியது மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு வேலை. இவங்க எல்லாம் இதெல்லாம் இப்போ தான் எடுத்து வச்சிட்ருக்காங்க. இது நம்ம டிபார்ட்மெண்ட் இல்லை, நம்ம வந்து டைரெக்டாக சாப்பாடு டிபார்ட்மெண்ட்டுக்கு. அன்றைக்கி வந்து நாங்கள் தந்தூரி, ஃப்ரைட் ரைஸ், பரோட்டா அப்படி சொல்லிட்டு நிறைய ஜாலியாக வாங்கி சாப்பிட்டோம். அடுத்து வந்து இந்த வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஹாப்பி நியூ இயர் ஒன்ஸ் அகேன். தேங்க்யூ ஆல் ஃபார் வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.